Puram, Arundangi, Pudukkote district. He is an MA, MEd in English language and literature. He is an educationist by nature and an excellent exponent of contemporary Tamil literature. He is the correspondent and principal of Sri Venkateshwara Matriculation Higher Secondary School at Pudukkote. He has given a lot of lectures on language, literature and education in many top universities. He has given many talks on the new trends in education, theories of literature and modern poetry in various international conferences. He has trained students, thereby developing their personalities by conducting many training programs. He is a poet by nature and an extempore orator. His critical evaluation of education has earned him a name in the field of education. He was recognized and awarded the Best Teacher Award by the Honorable President of India in 2013. His efforts were lauded far earlier by the government of Tamil Nadu when they conferred on him the Dr. Radhakrishnan Award for Best Teacher in the year 2009. He also won the Tamil Chemmal Award by the Honorable Chief Minister of Tamil Nadu in the year 2018. His intrinsic knowledge of Tamil was acknowledged when he was made a member of the Sahitya Academy, National Academy of Letters, Advisory Board for Tamil Language, etc. As an able administrator, his administration is filled with love and understanding. He has helped many poor students pursue their studies, and The Hindu published an article of his benevolence when he helped a poor laborer's son pursue medical studies by donating money and helping him further in his studies. He is a syndicate member of Bharatidasan University and the secretary of Pavendar Bharatidasan Literary Association of Tamil Nadu. He also holds the key post of the president in Tamil Nadu Frontier Writers Association. He is the first choice of many colleges and universities for their functions and has delivered many lectures and participated in seminars in many recognized universities. His appetite to write is tremendous and has authored and published several books of Tamil poetry and contemporary literature. When the Tamil poetry was taken by storm by the haikus in the mid-90s, Mr. Thangam Murthy was no patient observer and published his first book on haiku poetry in 1994 titled Mudalil Pootha Roja, which was a collection of his poetry, the haiku style. He went on to publish his Tamil poetry as Thangam Murthy Kavidegal in 2004. And many more books of poetry and prose. He was the honored representative of Tamil Nadu in a national level meet of poets. He received several awards and was titled the Poet of Public, Best Man of Poetry, etc. His selected poems are prescribed in the syllabus of Madurai Kamarajar University, Madurai, the seat of Tamil Sangam, and Manonmaniyam University in Tirunelveli. Mr. Thangam Murthy rose to international fame when he was invited to participate and write about the kingmaker of Singapore, Lee Kuan Yew, on his 90th birthday by Association of Singapore Tamil Writers. He has traveled to many countries including Malaysia and Seychelles. He is always invited for promotion of Tamil and Tamil literature. He represented India at an international Tamil conference at Singapore. He has been invited by literally all the South Indian TV channels for participation in various programs. One highlight in his career was when the Department of Kannada Culture, Bangalore, promoting Kannada culture and literature, invited Mr. Thangam Murthy for participation and honored him. He is always a regular feature of Kavi Arangams, Patti Mandrams, and Valakkad Mandrams, the contemporary platform to express and nurture Tamil literature growth. A poet, a writer, an orator, an educationist, a lyricist, and a humble Rotarian, we are very happy to welcome Rotarian Thangam Murthy as the guest speaker for today's meet. Wonderful, ma'am, wonderful. The floor is yours, sir. Thank you, sir.
Thank you. Sir. Thank you. Is it audible now? What's that? Sir, okay. Yes, clear. Okay. Clear. Yes, sir. Clear. It's audible. Clear. Thank you. Thank you. Thank you, Narmada madam. நீங்க என்ன கொஞ்ச நேரம் பேச மாட்டீங்களான்னு நானும் கொஞ்சம் அப்படி மயக்கத்திலே இருந்துட்டேன். Excellent introduction. Thank you for your effort. Madurai West, Madurai North, Theni Metro, Kings and Rotary Club of Kodaikanal join meet. இது இணைந்து நடத்துகிற இந்த காந்தி பிறந்த நாள் கூட்டத்தினுடைய தலைவர் உள்ளிட்ட வருகை தந்திருக்கிற ரோட்டரி பெருமக்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவு நிறைந்த வணக்கத்தை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோரும் வந்து இணைந்து அளவலாகுகிற அழகை நான் பார்த்து வியந்தேன். ஒருவருக்கொருவர் யார் என கேட்டு தெரிந்து என்ன பணிகள் என்ன என்பதெல்லாம் நீங்கள் கேட்டு தெரிவதை பார்த்து எனக்கு மகிழ்ச்சியும் ஆனந்தமும் அடைந்தது. யாரோ எவரோ என்று இருக்கிற ஒரு காலத்தில் ரோட்டரி தான் ஓபன்ஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ், வாய்ப்புகளை நமக்கு ஏற்படுத்துகிறது. அந்த வகையில் நான்கு ரோட்டரி சங்கங்களோடு இன்று இணைகிற ஒரு வாய்ப்பை நான் பெற்றிருக்கிறேன். காலையிலிருந்து நான் பங்கேற்கிற நான்காவது ஜூம் வழி மீட்டிங் அந்த கூட்டம். இந்த கூட்டம் பெருமக்கள் பெரியவர்கள் இந்த அரங்கிலே இறைந்திருக்கிறீர்கள். மகாத்மா காந்தி இன்றைக்கும் தேவைப்படுகிறார் என்கிற தலைப்பில், தேவைப்படுகிறார் தேச தந்தை என்கிற தலைப்பில் நான் கொடுத்திருந்தேன். எவ்வளவு நேரம் ராமநாதன் சார் நான் பேச வேண்டும்? 30 நிமிடம் சார். 30 நிமிடம் சார். நன்றி நன்றி. வாழ்கடி எம்மான் இந்த வையத்து நாட்டில் எல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு பாழ்பட்டு நின்றதாமோர் பாரத தேசம் தன்னை வாழ்விக்க வந்த காந்தி வாழ்கவே வாழ்க வாழ்கவே என்று மகாகவி பாரதி காந்தியை புகழ்ந்து பாடுவார். மகா பாரதி புகழ்ந்து பாடுகிற தேச தந்தை அவருடைய 151வது பிறந்த நாள் இந்த நாள். இந்த தேசத்தில் அவர் வாழ்ந்த ஆண்டுகள் 78 ஆண்டுகள் இந்த தேசத்திலே அவர் வாழ்ந்தார். அவர் இறந்து 72 ஆண்டுகள் இன்றைக்கு ஆகிறது. அவர் மறைந்து போய் 1948 மகாத்மா காந்தி மறைந்தார். மறைந்து 72 ஆண்டுகள் ஆகிறது. 151 ஆண்டுகளுக்கு பிறகு ஒரு மனிதன் நினைக்கப்படுகிறார் என்றால், இன்றைக்கு அவருடைய கருத்துக்கள் தேவைப்படுகிறது என்றால், அண்மையிலே ஒரு செய்திகளை நாம் பார்த்து அதிர்ந்து போயிருக்கிறோம். ஒரு பாலியல் வன்முறையில் உத்தரப்பிரதேசத்தில் நடந்த ஒரு கொடுமையை பார்த்து விக்கித்து போயிருக்கிறோம். உடல் முழுக்க ஆபரணங்களை அணிந்து கொண்டு என்றைக்கு நடு இரவிலே ஒரு பெண் தன்னந்தனியாக நடந்து போகிறாளோ அன்றைக்குத்தான் இந்த தேசத்தினுடைய நிஜமான சுதந்திரம் கிடைத்தது என்று மகாத்மா காந்தி குறிப்பிட்டார். நட்ட நடு ராத்திரியிலே 12 மணிக்கு தன்னந்தனியாக ஒரு பெண் போவதற்கான சுதந்திரம் ஒரு தேசத்திலே வேண்டும். இன்றைக்கு நடக்கிற பல விஷயங்களை, பெண்கள் சம்பந்தமான பல கொடிய செய்திகளை பார்க்கிற போது காந்தி அவருடைய உணர்வு, அவருடைய சிந்தனைகள் இன்றைக்கு தேவைப்படுது. அண்மையிலே ஒரு கவிதை படித்தேன். அந்த கவிதை எழுதியவருடைய பெயரை நான் இன்னும் தேடி பார்க்கிறேன், கிடைக்கவில்லை. அவர் எழுதியிருந்தார், பெண்களை பற்றி எழுதியிருந்தார். கள்ளி பாலிலிருந்து தப்பித்து வந்து காமத்து பாலில் மாட்டிக்கொண்டோமே என்று எழுதி கொண்டார். கள்ளிப்பால் கொடுத்து பெண்களை வேண்டாம் என்று சொன்ன ஒரு காலத்திலே இருந்த உலகம் இருந்து கள்ளிப்பாலிலிருந்து தப்பித்து காமத்து பாலில் மாட்டி கிடக்கிறோம் என்றால், பெண்களுக்கான விடுதலையில், பெண்களுக்கான பாதுகாப்பில், பெண்களுக்கான எல்லாமுமாக இன்றைக்கு மகாத்மா காந்தி நமக்கு தேவைப்படுகிறார். ஒரு மனிதன் இத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு நினைக்கப்படுவதற்கு என்ன காரணம் என்று கேட்டால், மகாத்மா காந்தி நமக்கு எளிமையை சொல்லித்தந்தார், அகிம்சையை சொல்லித்தந்தார், நான் வயலன்ஸ் என்கிற ஒரு மாபெரும் வெப்பன் உலகெங்கும் அறிமுகப்படுத்தப்பட்டதற்கு காந்தி தான் காரணம். இன்றைக்கு காந்தியினுடைய தேவை என்ன என்பதை உலக நாடுகள் அறிந்திருக்கின்றன. 70 நாடுகளிலே காந்தியினுடைய சிலை இருக்கிறது.
70 நாடுகள் என்றால் காந்தியை பற்றி அறியாத நாடுகள் கூட காந்தியை கொண்டாடி மகிழ்கின்றன. இது காந்தி தேசம் என்றுதான் மற்ற நாடுகளிலே இந்திய தேசத்தை அறிமுகப்படுத்துகிறார். இந்த காந்தி தேசத்திலே காந்தி தேசத்தில் காந்தியே நினைக்க வேண்டும் என்று கேட்டால் காந்தி உடைய சிம்பிளிசிட்டி எளிமையோடு வாழ்ந்தார். அவருடைய எளிமைக்கு பின்னால் இப்போது என்ன நடக்கிறது என்று கேட்டால் அவருடைய எளிமைக்கு பின்னால் இன்றைக்கு ஆடம்பரங்கள் அணிவகுக்கின்றது. அவருடைய உண்மைக்கு பின்னால் பொய்கள் அணிவகுக்கின்றது. அவருடைய உண்மை என்னும் கொடி கம்பத்தில் பொய்களின் கொடி பறந்து கொண்டிருக்கிறது. அதுவும் பட்டொளி வீசி பறந்து கொண்டிருக்கிறது. பொய்களை அழகாக சொல்பவர்களை நாம் போற்றி புகழ்கிறோம். உண்மையை வெளிப்படையாக பேசுபவர்களை ஏதோ ஒரு வேண்டா வெறுப்பாக மனிதர்களை பார்க்கிற ஒரு தன்மை இன்றைக்கு இருக்கிறது. காந்தி உண்மையை பேச சொல்லி சொன்னார். அவர் சிறுவனாக இருந்தபோது அவருடைய அம்மா புத்திலிபாய், அவங்க அம்மா விரதம் இருப்பாங்க. எப்படி விரதம் இருப்பாங்கன்னா ரொம்ப கடும் விரதமா இருப்பாங்க. ஒரு அவங்க வீட்டுக்கு பின்னால இருக்கிற ஒரு மரத்துல ஒரு குயில் ஒன்று கூவும். அந்த குயில் கூவுனா அது வந்து நமக்கு இறைவன் கொடுத்த ஒரு சந்தேக பாஷை என்று நினைத்து அதைத்தான் சாப்பிடுவார். விரதம் விடுவாங்க அவங்க அம்மா. அன்னைக்கு குயில் கூவல, அவங்க அம்மா சாப்பிடல. உடல்நிலை சரியில்லாத அம்மா சாப்பிடாம இருக்கிறாங்களே அப்படின்னு மகாத்மா காந்தி, சிறுவனா இருக்கிற மகாத்மா காந்தி என்ன பண்றாருன்னா ஒரு மரத்துக்கு பின்னால இருந்து குயில் மாதிரி குக்கு அப்படின்னு கூவுற அந்த அம்மா வந்து சாப்பிடுவாங்க. ஏன்னா சாப்பிட்டுட்டு மாத்திரையெல்லாம் சாப்பிடணும், அம்மா உடல் நலம் குன்றி இருக்கிறாங்கன்னு சிறுவனாக இருக்கிற காந்தி அம்மா மேல ஆசைப்பட்டு ஒரு ஒரு குயில் மாதிரி கூவுற அந்த காந்திய அம்மா கூப்பிடுறாங்க. அந்த பையனை, தம்பிங்க வா, நான் சாப்பிடல பட்டினி கிடக்குறேன்னு நீ ஆசைப்பட்டு நீ பின்னால போய் குயில் மாதிரி கூவுன, கூவுனது நீ தான் எனக்கு தெரியும். அம்மா சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நல்லது செய்யணுங்கிறதுக்காக நீ ஒரு பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்ட, ஒரு தப்பு பண்ண ஆரம்பிச்சிட்ட. இத கண்டிச்சு நீ உண்மைதான் பேசணும், தப்பு பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக நான் இன்னும் 3 நாள் சாப்பிடாம இருப்பேன்னு அந்த அம்மா தொடர்ந்து 3 நாள் சாப்பிடாம இருந்தாங்க. காந்தி எவ்வளவோ போய் அழுது கேட்டு வாதாடியும் கூட அந்த அம்மா வந்து தன்னுடைய விரதத்திலிருந்து மாறல. மகாத்மா காந்தி அன்றிலிருந்து நினைத்தால் எதற்காகவும் என்றைக்கும் பொய் சொல்லக்கூடாது, தவறு செய்யக்கூடாது என்று இளம் வயதிலிருந்து கற்றுக்கொண்டவரைத்தான் மகாத்மா என்று கூறு. ஆன்மா, அது என்ன மகாத்மா? இந்த உலகின் மிகப்பெரிய கவிஞர், வங்காளத்து கவிஞர் ரவீந்திரநாத் தாகூர் தான் அந்த பட்டத்தை மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி என்கிற மகாத்மாவுக்கு கொடுத்து தென்னாப்பிரிக்காவிலே ஒரு போராட்டத்தை நடத்துகிறார். இந்தியாவுக்கு வந்து போராட்டங்களை நடத்துகிறார். என்ன வழி என்று கேட்டால் ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் சொல்கிறார், இப்படி ஒரு மனிதனை நாங்கள் பார்த்ததே இல்லை என்று சொல்கிறார். மகாத்மா காந்தியை பற்றி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் குறிப்பிடுகிறார், இப்படி ஒரு மனுஷனை நாங்க பார்க்கல. நீங்க இரத்தமும் சதையுமா, உண்மை ஒழுக்கம் நேர்மை, இப்படி இருந்த மனிதனை இனிவரும் தலைமுறைகள் இப்படி ஒருத்தை வாழ்ந்தானா என்று நம்ப மறுக்கும் என்று ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் மகாத்மா காந்தியை பத்தி சொல்றாரு. என்ன அப்படிதான் சொல்றாங்க, இப்படி இருக்க முடியுமா ஒருத்தர் அப்படின்னு கேக்குறாங்க. ஏன்னா அவருடைய டிரெஸ் கோடு அப்படி இருந்தது. மதுரை தான் அவரை மாற்றியது. நீங்க மதுரை வெஸ்ட், மதுரை நார்த், இந்த ரோட்டரி கிளப் இப்ப நம்ம நடத்துறோம். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், மதுரை தான் அவருக்கு பல மாற்றங்களை கொடுத்தது. அவருக்கு காலனிஸ் செப்பல் போடக்கூடாது அப்படின்னு ஒரு தொழிற்சாலைக்கு போகிற போது ஒரு பெண்ணு செருப்பு போடல, நீங்க இந்த தொழிற்சாலையில வேலை பாக்குறீங்க, ரொம்ப கந்தகம் பூமியில இருக்கிறீங்களே, செருப்பு போடலாமே அப்படின்னு காந்தியடிகள் கேக்குறப்ப ஐயா அதை வாங்க காசு இல்லைன்னு அம்மா சொல்றாங்க. இந்த தேசத்துல இருக்கிற ஒரு பெண்மணிகிட்ட செருப்புக்கு வாங்க காசு இல்லாத தேசத்துல நான் ஏன் போடணும்னு அன்னையில இருந்து காந்தி செருப்பு போடுறது. அதே மாதிரி மதுரைக்கு வந்த காந்தி தான் மாபெரும் கூட்டத்துல பேசிட்டு மதுரை வயல்வெளிகள்ல வர்ற விவசாயிகளை பார்த்துட்டு அந்த விவசாயிகள் அரை உடைய ஆடை அணித்து இருக்கிறத பார்த்துட்டு ஏன் இப்படி அவங்க உடுத்தி இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டுட்டு அவங்களுக்கு வேற ஆடை இல்லை என்பதை தெரிஞ்சுக்கிட்டு கோவணம் கட்டி இருக்கிற விவசாயிகளை பார்த்து விட்டு இந்த தேசத்திற்காக உழைக்கிறவர்கள், இந்த தேசத்திற்காக பயிரிடுபவர்கள், இந்த தேசத்தை நம்பி இருக்கிற எல்லோரும் ஆடை, ஒரு ஆடையை தவிர வேற ஆடை அணிவதற்கு வழி இல்லாமல் இருக்கிற போது எனக்கு ஏன் இவ்வளவு ஆடைகள், எனக்கு ஏன் இந்த தலையிலே இந்த மாதிரியான அலங்காரங்கள் எல்லாம், தொடர்ந்து ஒரு சாதாரண வேட்டியும் துண்டையும் அதிலிருந்து அவர் அணிந்து கொண்டார்.
ஒவ்வொரு சம்பவத்திலிருந்தும் ஒரு ஆடைகளை அவர் துணந்து ஒரு வேட்டியை துண்டுக்கு அவர் வந்து விடுகிறார். மகாத்மா காந்தி எளிமையின் சின்னமாக மாறிவிடுகிறார். அப்ப எளிமையின் சின்னமாக மாறிவிடுகிற மகாத்மா காந்திகிட்ட என்ன விஷயம் அப்படின்னு கேட்டா, காந்தின்னா உண்மை பேசுவார். அவர் இளம் வயதுல அவருக்கு ரொம்ப பிடித்த நாடகம் வந்து ஹரிச்சந்திரா நாடகம். ஹரிச்சந்திரருடைய நாடகத்தை பார்த்து விட்டு ஒரு உண்மையை பேச வேண்டும் என்றும், தாயிடம் இருந்து மாறுபட்டு உண்மை பேச வேண்டும் என்றும் அவர் ஆசைப்பார். ஒரு பெரிய கூட்டம் நடக்குது, காந்தியடிகள் ஆங்கிலத்துல பேசிட்டு இருக்கிறாரு. ரெண்டு பேரும் வந்து கைதட்டுறாங்க, கைதட்டி கேக்குறாங்க நம்ம தமிழர்கள். அவங்க கேட்டாராம் பக்கத்துல உள்ளவர், காந்தி உனக்கு இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு கேட்டாங்க. இவர் சொன்னாராம், கை தட்டினவர் எனக்கு தெரியாது அப்படின்னாராம். காந்தி பேசிட்டு இருக்காருல, அப்புறையும் கைதட்டுற, காந்தி வந்து தப்பாவா பேசிட போறாரு, காந்தி பொய்யா பேசிட போறாரு, அதனால கைதட்டுறேன், காந்தி எதை பேசினாலும் நல்லா தானே பேசுவார், காந்தி எது பேசினாலும் உண்மையைத்தானே பேசுவார் என்கிற ஒரு பிம்பம் மக்கள் மனதிலே ஆழ பதிந்ததற்கு காரணம், வாழ்க்கையும் வார்த்தையும் வேறு வேறாக இல்லாமல் ஒரு மனிதன் நம் கண் முன்னே வாழ்ந்தார் என்பதற்கு மகாத்மா காந்தி ஒரு மாபெரும் அடையாளம். காரைக்குடி என்கிற பக்கத்துல, எங்கள் புதுக்கோட்டைக்கு பக்கத்துல இருக்கிற காரைக்குடி உங்களுக்கு தெரியும், மதுரைக்கு பக்கத்துல இருக்கிறார். காரைக்குடிக்கு அருகில் இருக்கிற ஒரு ஊர்ல ஜீவானந்தம், கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய தலைவர் ஜீவானந்தம் ஒரு ஆசிரமம் நடத்துறாரு அப்படின்னு பார்க்கறதுக்காக மகாத்மா காந்தி வர்றார். அந்த ஆசிரமத்தைக்காக காந்தி வர்றாருங்கவும் அவ்வளவு ஏற்பாடுகள் நடக்குது. காந்தி போய் அந்த ஆசிரமத்தை பார்த்துட்டு கேட்கிறார், ஜீவாவை கேட்கிறார், இவ்வளவு ஆசிரமம் எல்லாம் நடத்துறீங்களே, உங்கள்ட்ட என்ன சொத்து இருக்கு அப்படின்னு கேட்டார். கம்யூனிஸ்ட் இயக்கவாதி, காலுக்கு செருப்பும் இல்லை, கால் வயிற்று குழும் இல்லை, பாலுக்கு உழைத்தோமனா தோழா, பசையற்று போடாமனா என்று பாடிய ஜீவாவை பார்த்து காந்தி கேட்டார், ஆசிரமம் நடத்துறீங்களே என்ன சொத்து இருக்கு, மக்களுக்கு சேவை செய்யணும்னு நினைக்கிறீங்களே என்ன சொத்து இருக்கு, மாணவர்களை படிக்க வைக்கணும்னு நினைக்கிறீங்களே உங்கள்ட்ட என்ன சொத்து இருக்குன்னு ஜீவானந்தம் இடம் கேட்கிற போது ஜீவானந்தம் சொன்னார், என்னிடம் ஒரு சொத்தும் இல்லை, இந்தியா தான் என்னுடைய சொத்து என்று அவர் சொன்னார். மகாத்மா காந்தி ஜீவானந்தத்தை ஆற தழுவி கொண்டு சொன்னார், இல்லை ஜீவா, நீங்கள்தான் இந்தியாவினுடைய சொத்து என்று சொன்னார். இதுதான் அந்த மகாத்மா காந்தியினுடைய பெருந்தன்மை, ஜீவாவை இந்தியாவினுடைய சொத்தாக்கி விட்டு போனார். காந்தியடிகளிடம் இருந்து நான் கற்றுக்கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது. ஒரு ஜீவானந்தம் என்கிற தலைவரை பார்த்து அவருடைய ஆசிரமத்துக்கு தேடி போய் அவரை ஆற தழுவி உங்களை போன்ற பெரிய மனிதர்கள் இந்தியாவின் சொத்து என்று சொல்வதற்கு இன்றைக்கு யார் இருக்கிறார்? காந்தி இன்றைக்கு தேவைப்படுகிறார். அதுபோல வந்து எளியவர்களை பார்த்து, உதவி செய்பவர்களை பார்த்து ஊக்கப்படுத்துவதற்கு ஒரு மனிதன் இன்றைக்கு தேவைப்படுகிறார். காந்தி கடிதங்கள் நிறைய எழுதுவார். அவருக்கு ரொம்ப பிடித்தமான எழுத்தாளர் ரஷ்யாவினுடைய லியோ டால்ஸ்டாய் தான் வந்து காந்திக்கு ரொம்ப பிடித்தமான எழுத்தாளர். அவருடைய மனம் துன்பப்படுகிற போதெல்லாம் மகாத்மா காந்தி ரஷ்யாவினுடைய எழுத்தாளர் லியோ டால்ஸ்டாய்க்கு கடிதம் மூலம் எழுதுவார். கடிதம் எழுதி, எனக்கு இப்படி மனம் புண்பட்டு கிடக்கிறது, என்னை ஆற்றுப்படுத்துங்கள் அப்படின்னு அவர் கேட்பார். லியோ டால்ஸ்டாய் பதிலுக்கு கடிதம் எழுதுவார். அப்படி லியோ டால்ஸ்டாய் ஒரு முறை எழுதுகிற போது காந்திட்ட சொன்னார், ஏன் காந்தி, நீங்க அடிக்கடி கடிதம் எழுதி உங்களுடைய மனம் ரொம்ப வேதனையா இருக்கு, எனக்கு இதை எப்படி நிர்வகிப்பது என்று தெரியவில்லைன்னு சொல்றீங்களே, உங்க இந்திய மொழிகள்ல தமிழ்னு ஒரு மொழி இருக்கு, அதுல திருக்குறள்னு ஒரு புத்தகம் இருக்கு, அந்த புத்தகம் உலகத்துக்கே வழிகாட்டுகிற புத்தகம், அந்த புத்தகத்தை பற்றி நீங்கள் அறிந்ததில்லையா அப்படின்னு காந்தி கிட்ட லியோ டால்ஸ்டாய் ரஷ்ய எழுத்தாளர் கேட்கிறார். காந்தி சொல்றாரு, எனக்கு தெரியாதே அப்படிங்கிறார். திருக்குறளை நீங்க வாங்கி படிங்க, உங்களுடைய எல்லாவற்றிற்கும் தீர்வு கிடைக்கும் என்று ரஷ்யாவில் இருக்கிற எழுத்தாளர் இந்தியாவில் இருக்கிற காந்தியிடம் சொல்கிறார். அதற்கு பிறகு காந்தியடிகள் திருக்குறளை ஆங்கில மொழிபெயர்ப்பை, ஜியு போப்பினுடைய மொழிபெயர்ப்பை காந்தி படிக்கிறார். படிச்சு முடிச்சுட்டு காந்தியடிகள் எழுதுறாரு, திருக்குறள் முழுக்க நான் படிச்சுட்டேன், எனக்கு இன்னொரு பிறவின்னு ஒண்ணு இருந்தா நான் தமிழனா பிறக்கணும், ஏன் அப்படின்னா தமிழ்லயே திருக்குறளை படிக்கணும், அப்படி ஒரு அழியா சொத்து திருக்குறள் என்று மகாத்மா காந்தி நம்மளுடைய திருக்குறளை போட்டார். நான் உங்கள்ட்ட சொன்னேன் கடிதம் எழுதுகிற பழக்கம் காந்திட்ட நிறைய இருக்கு அப்படின்னு சொன்னேன். சென்னைக்கு காந்தியடிகள் வர்றாரு, மூதறிஞர் ராஜாஜி உடன் இருக்கிறாரு. அப்ப பாரதி வந்து ரொம்ப ஆவேசமான ஒரு பாடகர், புரட்சி பாடகர், இந்திய சுதந்திரத்துக்காக ஆயுதங்களை போல தன்னுடைய கவிதைகளை படைத்த பாரதி,
அச்சமில்லை அச்சமில்லை உச்சி மீது வானிடிந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை அச்சமில்லை என்பதே என்று அவர் பாடல்களை பாடுகிற போது உடம்பெல்லாம் முறுக்கேறுகிற வகையிலே பாட்டை பாடினார் பாரதி. அந்த பாரதி காந்தியை பார்க்கணும், சுதந்திர போராட்டத்துக்காக உழைக்கிறவர்னு போறார். போறப்ப, வணக்கம் மிஸ்டர் காந்தி, நாளைக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கேன், உங்களால வர முடியுமா என்று கேட்கிறார். இப்படியே கேட்கிறார், நேரடியா கேட்கிறார், மிஸ்டர் காந்தி நாளைக்கு ஒரு கூட்டம் வச்சிருக்கேன், உங்களால பங்கேற்க முடியுமா அப்படின்னு கேட்கிறார். காந்தி சொன்னார், இல்லையே, நான் வேறு ஒரு கூட்டத்திலே பங்கேற்க ஒத்துக்கிட்டேனே, பரவாயில்ல, மன்னிக்கிறேன், என்னால கூட்டத்தை மாத்தி வைக்க முடியாது, உங்களுடைய போராட்டத்துக்கு என்னுடைய ஆதரவு தெரிவிக்கிறேன், வணக்கம் அப்படின்னு வேகமா போயிடுறாரு. பக்கத்துல இருந்த ராஜாஜிட்ட ஹூஇஸ் ஹீ அப்படின்னு கேட்கிறாரு காந்தி. கேட்கிறார், இஸ் அ கிரேட் தமிழ் போயிட்டு ராஜாஜி அறிமுகப்படுத்த, இவரை பத்திரமா பாதுகாத்துக்கணும் அப்படின்னு காந்தி சொல்றாரு. யார்கிட்ட? ராஜாஜிட்ட சொல்றாரு. பெரிய கவிஞர், கம்பீரமா இருக்கார், இவரை நீங்க பத்திரமா பாதுகாத்துக்கணும் தமிழ் கவிஞர்கள் அப்படின்னு அவர் சொல்றார். இந்த காந்தி சென்னையில கடற்கரையில ஒரு கூட்டத்துல, சுதந்திர போராட்ட கூட்டத்துல உரை நிகழ்த்துறார். அந்த உரை நிகழ்த்துறதுல யார் கலந்துகிறா அப்படின்னா பாரதியார் ஓர ஓரமா இருந்து கேட்கிறார். பாரதியாரு கேட்டுட்டு முடிச்சுட்டு போனதுக்கு அப்புறம் மகாத்மா காந்திக்கு கடிதம் எழுதுறாரு பாரதி. The letter writing is a document. கடிதம் எழுதுவதுங்கிறது ஒரு கலை. ஜவஹர்லால் நேரு தன் மகள் இந்திரா காந்திக்கு எழுதிய கடிதங்கள், லெட்டர்ஸ் டாச்சர், அந்த கடிதம் வந்து ஆவணங்களாக இன்றைக்கும் போற்றப்படுகிறது. ஒரு மகளுக்கு எழுதிய கடிதங்களில் இந்திய வரலாறை ஜவஹர்லால் நேரு எழுதியிருக்கார். கடிதம் எழுதுகிற பழக்கம் நம்மிடையே ரொம்ப ஊறி கிடந்த ஒரு பழக்கம். அப்ப எழுதுறார் பாரதி, மகாகவி பாரதி மகாத்மா காந்திக்கு லெட்டர் எழுதுறார், மிஸ்டர் காந்தி, உங்க கூட்டத்துக்கு நான் வந்திருந்தேன், உங்க பேச்செல்லாம் நான் கேட்டேன், ரொம்ப ஆவேசமா பேசுனீங்க, நான் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிட்டேன், எனக்கு ஒரு சின்ன வருத்தம் அப்படின்னு பாரதி சொல்றார். நீங்க என்னுடைய தாய்மொழி தமிழ்ல பேசியிருக்கலாம், அல்லது உங்களுடைய தாய்மொழி குஜராத்தியில பேசியிருக்கலாம், ஏன் தாய்மொழியை நீங்க விட்டுட்டு உங்க தாய்மொழியை விட்டுட்டு எவனை நாம எதிர்க்கிறோமோ அவன் மொழியில ஆங்கிலத்துல நீங்க பேசினதை எனக்கு அறவே பிடிக்கல அப்படின்னு பாரதியார் வந்து எழுதுற காந்திக்கு. அப்பெல்லாம் கடிதம் எழுதுனா திருப்பி மறு பதில் எழுதுவாங்க. அதுலயும் பதில் எழுதுறதுல, கடிதம் எழுதுறதுல மகாத்மா காந்தி எக்ஸ்பர்ட். போஸ்ட் கார்டு எழுதின கடிதங்கள் இன்னைக்கு அருங்காட்சியகத்துல சென்னையில இருக்குது, டெல்லியில இருக்கு. டெல்லியில இருக்கிற காந்தி மியூசியத்துல காந்தி போஸ்ட் கார்டுல எழுதப்பட்ட கடிதங்களை பொக்கிஷம் வாங்கிருக்காங்க. காந்தி பாரதிக்கு ரிப்ளை பண்றாரு, கடிதம் பதில் எழுதுறாரு, மிஸ்டர் பாரதி, உங்க கடிதம் எனக்கு கிடைச்சது, என்னுடைய உரையை வந்து நான் தமிழ்ல என்னால் நிகழ்த்த முடியல, எனக்கு தமிழ் தெரியாது, குஜராத்தில நிகழ்த்தி இருப்பேன், அங்க இருக்கிறவங்களுக்கு தெரியாது, எனவே எல்லாரும் புரியும் மொழியான ஒரு ஆங்கிலத்துல ஒரு இணைப்பு மொழிங்கிறதுனால நான் ஆங்கிலத்துல பேசினேன், அதனால நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க, இருந்தாலும் எனக்கும் ஒரு மன வருத்தம் உங்க கடிதத்துல இருக்கு, இந்த கடிதத்தை நீங்க ஆங்கிலத்துல எழுதியிருக்க வேண்டியதில்லை அப்படின்னு மகாத்மா காந்தி எழுதுற. பாரதி விடல, பாரதி மறுபடியும் ஒரு லெட்டர் போறாரு காந்திக்கு, மிஸ்டர் காந்தி, ஆங்கிலத்துல நான் எழுதிட்டேன்னா தப்புதான், ஆனா ஒண்ணு தெரிஞ்சுக்குங்க, பிறரை இகழ்ந்து சொல்லுவதென்றால், கோபத்தோடு பேசுவதென்றால், ஒருபோதும் என்னுடைய மொழியான தாய்மொழியை தமிழை நான் பயன்படுத்த மாட்டேன், கோபத்தோடு உரைக்கிற போது, கோபத்தை வெளிப்படுத்துகிற போது நான் அந்த ஆங்கிலேயனுடைய மொழியை நான் பயன்படுத்துவேன் அப்படின்னு பாரதி மீண்டும் கடிதம் எழுதுற. இந்த கடித உரையாடல் பாரதிக்கும் காந்திக்கும் இடையே தொடர்ந்து நடந்திருக்கு. நீங்க யோசிச்சு பாருங்க, யாரை மதிக்கிறோம் நாம, யாரை நாம நினைச்சு பார்க்கறோம், காந்தி இன்னைக்கு எதுக்கு தேவைப்படுறாரு, கல்வியில தேவைப்படுறாரு, தாய்மொழியில கல்வி இருக்கணும் அப்படின்னு குறிப்பிட்டார். குழந்தைகளுக்கு எப்படி குறிப்பிட்டார், கல்வி படும் பாடு ரொம்ப பெரும்பாடு. நான் ஒரு தனியார் பள்ளி நடத்துறேன், இப்பதான் அறிந்தேன், நர்மதா அவர்கள் ஒரு தனியார் பள்ளி நடத்துறார். இந்த பிள்ளைகளை நாங்க வளர்க்கிற விதம் வந்து பெரும் பாடுகளாக இருக்கு. எங்க இதனுடைய மோசமான நிலவரம் இருக்குன்னா, கல்வியினுடைய அடித்தளம் சரியில்லாம, அப்ப கல்வியினுடைய போக்கு சரியில்லாததுல இந்த பிள்ளைகள் படுகிற பாடு சாதாரணம். காந்தி எஜுகேஷன் பத்தி, கல்வியை பற்றி நல்ல புரிதலோடு பல செய்திகளை நம்மள்கிட்ட சொல்றாங்க. அப்ப இவ்வளவு செய்திகள் கல்வியில காந்தி சொன்னதையெல்லாம் யார் நினைச்சு பார்த்தா நம்ம நினைச்சு பார்க்கல. இன்றைக்கு மகாத்மா காந்தியை இன்றைக்கு அக்டோபர் 2 நினைப்பதோடு
நம்முடைய பணி முடிந்து விட்டது என்று நாம் நினைக்கிறோம். அவர்கிட்ட இருக்கிற சிம்பிளிசிட்டி, அவர்கிட்ட இருக்கிற அஹிம்சா என்கிற ஆயுதம், பல இடங்களுக்கும் தன்னைத்தான் மாற்றிக்கொள்ளாத ஒரு தன்மை. எங்க ரயில்ல போனாலும் கூட அவர் தேர்ட் கிளாஸ் ட்ரெயின்ல தான் போவார். மூன்றாம் வகுப்பில் மக்களோடு மக்களாக தான் அவர் ரயில் பயணம் போவார். அவர் விமான பயணம் போனதே இல்லை. இதுவரைக்கும் எந்த அரசு பதவியிலும் மகாத்மா காந்தி இருந்ததில்லை, எந்த கவர்மெண்ட் போஸ்டிலும் இருந்ததில்லை. இந்தியா சுதந்திரம் அடைந்து ஜவஹர்லால் நேரு பிரதமராகிற போது கூட, அன்றைக்கு கூட அவர் இந்திய பாகிஸ்தானுடைய பிரிவினைக்காக சென்று விட்டாரே தவிர இந்த கொண்டாட்டத்திலே காந்தியடிகள் பங்கேற்கவில்லை. இது எதையும் அவர் எதிர்பார்க்கவும் இல்லை. பெண் உரிமையை போற்றி பாதுகாத்தவர் காந்தி. சாதாரண இல்ல, தன்னுடைய தான் மட்டும் இல்ல, தன்னுடைய மனைவி கஸ்தூரிபாய் அதுல ஈடுபட்டனர். கஸ்தூரிபாய பல இடங்கள்ல போய் சொல்ல சொன்னார். ஒரு கிராமத்துக்கு போறாரு கஸ்தூரிபாவோட, அங்க அந்த கிராமத்துல இருக்கிற பெண்கள்கிட்ட, இந்த பெண்களை தினசரி குளிக்கணும், வேற ஆடை உடுத்திக்கணும், நல்ல ஆடையா அவங்க உடுத்திக்கணும், இவ்வளவு அழுக்க ஆடை உடுத்த கூடாது, குளிச்சுட்டு தினசரி ஆடை மாத்தணுங்கிறத நீ போய் சொல்லு, நான் சொல்ல முடியாது பெண்கள்கிட்ட, நீ சொல்லுன்னு மனைவிட்ட சொல்ற. மனைவி போய் அந்த கிராமத்துல இருக்கிற பெண்கள்கிட்ட போய் இந்த சுத்தத்தை பத்தி, ஆடை மாத்துறத பத்தி பேசுறாங்க. அப்படி பேசுறப்ப ஒரு அம்மையார் என்ன பண்றாங்க, அம்மா இங்க வாங்க அப்படின்னு காந்தியினுடைய மனைவிய கஸ்தூரிபாய குடிசைக்கு கூட்டு போறாங்க. அந்த குடிசைய இத பாருங்கன்னு அந்த அம்மா சொல்றாங்க, கிராமத்து பெண்மணி சொல்றாங்க, அந்த குடிசையை பாருங்க, வீரம் இருக்கா இல்ல, இங்க ஏதாச்சும் இங்க அடுக்கி வச்சிருக்கமா துணி இல்ல, எங்கள்கிட்ட வேற துணியே இல்லம்மா, நான் கட்டி இருக்கிற இந்த சேலையை தவிர என்கிட்ட வேற சேலை இல்லை, இத நான் குளிக்கணும்னா இத நான் துவைச்சிட்டு ஒரு வெயில்ல காய போட்டுட்டு இது காஞ்சு முடிச்ச வரைக்கும் எனக்கு கட்டிக்கிறதுக்கு வேற துணி இல்லைன்னு அந்த பெண்மணி சொன்னாங்க. இது அப்படியே போய் கஸ்தூரிபா வந்து அந்த அம்மாட்ட வேற ஆடை இல்லை அப்படின்னு அவங்க வந்து சொன்னாங்க. காந்தியடிகள் தன் மேல உடுத்தி இருந்த, அவர் அன்னைக்கு அணிந்திருந்த மேலாடை, ஒரு துண்டை, பெரிய துண்டை எடுத்து அந்த அம்மாட்ட கொடுத்துரு அப்படின்னு கொடுத்துட்டு வெற்று உடம்போட திரும்பினார். இதுதான் காந்தி, இதுதான் காந்தி. கஸ்தூரிபாவுடைய வாழ்க்கை தான் காந்தி. இந்த வாழ்க்கையை நம்ம பின்பற்றணும், காந்தியை நாம பின்பற்றணும். தண்டி யாத்திரை அப்படின்னு போறார். ஏன் போறாருன்னா, நம்ம சாப்பிடுற உப்புக்கு வரி போட்டான் வெள்ளக்காரன், நம்ம சாப்பிட்டு இருக்கிற உப்புக்கு வரி போட்டான். உப்பு நம்ம கடல்ல கிடைக்கும், இந்த கடல்ல கிடைக்கிற உப்புக்கு டாக்ஸ் போட்டவன் வெள்ளக்காரன். இதை எதிர்க்கிறார். இதை எதிர்த்து என்ன பண்றாரு, அகமதாபாத் அவருடைய சபர்மதி ஆசிரமம், சபர்மதி நதிக்கு பக்கத்துல இருக்க அவருடைய ஆசிரமம், அங்கிருந்து குஜராத்தில் இருக்கிற தண்டிங்கிற ஒரு ஊருக்கு போறார். தண்டி யாத்திரை உங்களுக்கு தெரியும், தண்டி யாத்திரைங்கிறது 23 நாட்கள் நடத்தப்பட்ட யாத்திரை. காந்தி 23 நாள் நடந்து போறார், வெள்ளையர்களை எதிர்த்து, ஆங்கில அரசாங்கத்தை எதிர்த்து, உப்பு சத்தியாகிரகம் அப்படின்னு பேர் வச்சு உப்புக்கு நீ வரி போடுவதை நிறுத்து அப்படின்னு புறப்புற, சபர்மதி ஆசிரமத்திலிருந்து புறப்புற காந்தியோட அவ்வளவு பேர் அதிகமா கூடிரல. அவர் முடிக்கிறப்ப லட்சக்கணக்கான மக்கள் அந்த தண்டி யாத்திரைக்கு வந்தாங்க. அங்கெங்க நின்று வரவேற்கிறவங்க 50,000 பேர், 100,000 பேர்னு நின்று காந்தியை வரவேற்கிறாங்க. மேலதாளம் முழங்க, அங்க இருக்கிற கைகள் கரங்கள்ல என்ன நடக்குதோ அதையெல்லாம் காந்திட்ட போட்டு காந்தியை வரவேற்கிறாங்க. 23 நாட்கள் தொடர்ந்து 390 மைல் நடந்தார் காந்தி. 390 மைல் நடந்து போனார். அது வேகமா நடப்பார் காந்தி, சாதாரணமா நடக்க மாட்டார். ஃபாஸ்ட் வாக்கிங், நண்பர்கள் வாக்கிங் போனதை நான் பார்த்தேன். வேகமா நடப்பார் காந்தி, ரொம்ப சாதாரண உணவு சாப்பிடுவார். 23 நாட்கள் போயிட்டு தண்டிக்கு போயிட்டு அங்க இருக்கிற கடற்கரை பகுதி அது, அங்க இருக்கிற கடல்ல போய் உப்பு அள்ளி கையில வேலை வச்சுக்கிட்டு அந்த அந்த போராட்டத்தை தொடங்கினார். அதற்கு பிறகு லட்சக்கணக்கானவர் அந்த ஆங்கில அரசு கைது பண்ணாங்க, லட்சக்கணக்கான மக்களை கைது பண்ணி காந்தியையும் கைது பண்ணி, பிறகு ஒரு பேச்சுவார்த்தையில இந்த வரியை கைவிட்டது ஆங்கிலேய அரசு. காந்திக்கினுடைய அகிம்சைக்கு முன்னால் அந்த ஆங்கிலேய அரசு ஒன்றும் பண்ண முடியாம மாட்டம் கிடைச்சு. நீங்க காந்தி தண்டி யாத்திரைக்கு நான் போனேன்னு சொன்னேன்ல, அப்ப காந்தியோட நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, அப்படி போயிட்டே இருப்பாங்க, 1,000 பேர், இன்னொரு 1,000 பேர் சேர்ந்துவாங்க, அப்புறம் இன்னொரு 1,000 பேர் சேர்ந்துவாங்க. இந்த போறவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, போற வழிகள்ல இருக்கிற கடைகள்ல ஒரு தேநீர் சாப்பிடுவாங்க, ஒரு சிற்றுண்டி சாப்பிடுவாங்க, வேறு ஏதாவது தங்களுடைய பசிக்கு ஆட்சி கொள்வதற்காக சாப்பிடுவார். அந்த சாப்பிடுகிற போது அந்த கடகாரர் கேட்பார், நீங்க ஊருக்கு புதுசே,
நீங்க யாருன்னு கேப்ப. இவங்க சொல்லுவாங்க, நாங்க காந்தியோட தண்டி யாத்திரை போறோம். அந்த கடகாரர் சொல்லுவாரு, பணம் வேண்டாம், நீங்க சாப்பிடுற தேநீருக்கு காசு வேண்டாம், நீங்க சாப்பிடுற சிற்றுண்டிக்கு காசு வேண்டாம், நீ போங்க. என்ன, எங்களாலதான் காந்தியோட வர முடியல, நீங்களாவது போறீங்களே போங்கன்னு போற வழிகள்ல இருக்கிற எந்த கடைகளிலும் காந்தியினுடைய ஆசிரமத்துக்கு அந்த தண்டி யாத்திரைக்கு போனவர்கள் எவரோ ஒருவரிடம் யாரும் காசு வாங்க மாட்டாங்க. இதுக்கு பேரு தான் காந்தி கணக்குன்னு பேர். இப்ப நீ நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கிற காந்தி கணக்குங்கிறது வேற, அது அல்ல காந்தி கணக்கு. இதுக்கு பேரு தான் காந்தி கணக்கு. எல்லா கடைகள்லயும் என்ன சொல்லுவாங்க, காந்தியடிகளோட போறீங்க வச்சுங்க, இதுக்கு நாங்க காந்தி கணக்குல வச்சுக்கிறோம், நீ போயிட்டு வாங்க அப்படிம்பாங்க. தேசத்துக்கு தாங்கள் ஆற்றுகிற தொண்டாக அதை அவர்கள் நினைத்தார். நாங்க செய்ய முடியல, காந்தியோட உடன் வர முடியல, நீங்க போறீங்க, உங்களுக்கு தேவையானதை நாங்க செய்கிறோம் என்று மக்கள் தன்னெழுச்சியாக பல காரியங்களை செய்தார். இதுதான் இந்த காந்தியடிகளுக்கு இந்த தேசம் கொடுத்த ஒரு மாபெரும் மரியாதை. அந்த மரியாதை காந்தியடிகளுக்கு அந்த காலத்துல இருந்துச்சு. ஆங்கிலேயர்கள் சொல்றாங்க, என்ன சொல்றாங்க, நாங்க எத்தனை வருஷமா காப்பாத்தி வச்சிருந்தோம்டா காந்திய, ஒரு வருஷம் உங்களால காப்பாத்தி வைக்க முடியல. 47 சுதந்திரம் கிடைக்கிறது, 1947 1948 ஜனவரி 30 அப்ப காந்தி இறந்து போறார். 1948 ஜனவரி 30 காந்தி சுட்டுக் கொல்லப்படுகிறார். அவர் ஒரு வருடம் தான் அந்த இந்தியா நம்ம சுதந்திர இந்தியாவில் அவர் இருந்தார். இத்தனை வருடம் நாங்க பத்திரமா அந்த மனுஷனை பாதுகாத்து வச்சிருக்கோம், நீங்க ஒரு வருஷம் வச்சுக்க முடியலன்னு எல்லாரும் ஆங்கிலேயர்கள் நம்மளை கேட்டாங்க. ஏன் கேட்டாங்கன்னா, அவங்க மிரண்டு பார்த்தது, அவர் வீரங்கியை கொண்டு வந்தா நாங்க அதுக்கு மேல ஒரு இராணுவத்தை கொண்டு வந்து இறக்குவோம், அவர் ஒரு துப்பாக்கி வச்சிருந்தா நாங்க ஒரு துப்பாக்கி 100 துப்பாக்கி வச்சிருப்போம். அவர் அஹிம்சைங்கிற ஆயுதத்தை ஏந்தி வந்தாரு, அதுக்கு முன்னால எங்கள்கிட்ட வைக்கிறதுக்கு ஒரு ஆயுதமும் கிடையாதுன்னு இங்கிலீஷ்காரன் சொல்றாங்க. அதே மாதிரி வட்டமேஜை மாநாடுகளுக்கு எல்லாரும் கோட் சூட் போட்டு ரொம்ப அழகா போறப்ப காந்தி வந்து தன்னுடைய இந்த சிம்பிள் ட்ரெஸ்ஸோட தான் போவார், வேட்டி சட்டையோட தான் உள்ள போவார். அவங்க அலோ பண்ண மாட்டாங்க, அனுமதிக்க மாட்டாங்க. காந்தி, மிஸ்டர் காந்தி, நீங்க வந்து உங்களுடைய எங்க உடையிலதான் நீங்க வரணும், நாங்க அனுமதிக்க மாட்டோம்னா அனுமதிக்காட்டி நான் போயிடுறேன் அப்படின்னு பாரு. காந்தி, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் போயிடுறேன், எனக்கும் சேர்த்து தான் நீங்க ட்ரெஸ் போட்டுருக்கீங்களே அப்படின்னாரு காந்தி. யார, ஆங்கிலேயர்களை பார்த்து அவங்க இந்த கோட்டு போட்டு சட்டை போட்டு இதெல்லாம் நிறைய போட்டு அதுக்கப்புறம் ஒரு இதெல்லாம் போட்டிருப்பாங்க ஆங்கிலேயர். காந்தி அவங்களை பார்த்து கேட்டார், எனக்கும் சேர்த்து நீங்கள் ஆடை அணிந்திருக்கிறீர்கள், இது என்னுடைய ஆடை, இதற்கு அனுமதித்தால்தான் பேச்சுவார்த்தை என்று அவங்கள்ட்ட சொன்னார். இந்த வலிமை இருக்குல்ல, இந்த வலிமை, இந்த எளிமை, இந்த வலிமை, இந்த நாம் வன்மை, அதுல இருக்கிற உறுதி, அதுல இருக்கிற மனோபாவம், இந்த தலைவன்கிட்ட இருந்ததைத்தான் அந்த தேசம் பதிச்சு. அதனாலதான் காந்திக்கு பின்னால் அவ்வளவு பேச அவர் வந்து தென்னாப்பிரிக்காவில் இருக்கிறாரு. தென்னாப்பிரிக்காவில் நம்மளுடைய தில்லையாடி வல்லியமை போன்றவர்கள்லாம் இளம் வயதுல காந்தியடிகளோட போராட்டம். அப்ப தென்னாப்பிரிக்காவிலிருந்து கோபாலகிருஷ்ண கோகலே தான் காந்தியினுடைய குரு. அந்த குரு கூப்பிடுறார், நீங்க வாங்க இந்தியாவுக்கு வந்து உங்களுடைய பணிகளை ஆற்றுங்க. இந்தியா முழுக்க சுற்றி வருகிறார். காந்தி போகாத ஊரே இல்லை, காந்தி போகாத இடமே இல்லை. நீங்க காந்தி மியூசியம் மதுரையில் இருக்கு, எவ்வளவு பெரிய வேலை இருக்கு. அண்மையில எங்க மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நீதியரசர் இருக்கார், எங்க மாவட்டத்தை சேர்ந்த ஒரு நீதியரசர், நீதியரசர் சுரேஷ்குமார் அப்படின்னு. அவர் என்ன பண்ணாரு, ஒரு சில கைதிகளுக்கு காந்தி மதுரையில இருக்கிற காந்தி அருங்காட்சியகத்தை போய் நீங்க சுத்தப்படுத்தணும் அப்படிங்கிற தண்டனையை கொடுத்தார். காந்தியடிகளுடைய ஆசிரமத்தை சுத்தப்படுத்துவதே ஒரு தண்டனையாக கொடுத்து போய் சுத்தப்படுத்துங்க என்று வித்தியாசமான தீர்ப்புகளை கொடுத்தார். மொத்தம் எவ்வளவு வருஷம் தெரியுமா காந்தி ஜெயில இருந்துக்கிறாரு, 11 இயர்ஸ், 11 ஆண்டுகள் 19 நாட்கள் காந்தி ஜெயில இருந்திருக்கார், சிறைச்சாலையில இருந்திருக்கார். அவருடைய மனைவியும் சிறைச்சாலையில தான் இருந்திருக்காங்க. சிறைச்சாலையில இருக்கும் போதுதான் அந்த அம்மாவனுடைய உடல்நிலை மிக மிக மோசமாயி அப்பதான் அவங்க இறந்துவாங்க. அந்த வரலாறெல்லாம் படிச்சோம்னா கடைசியா ஒரு பென்சிலின் இன்ஜெக்ஷன் போட்டா காப்பாத்திரலாம் அந்த அம்மாவை அப்படின்னு சொல்றாங்க. காந்தியினுடைய புதல்வர் என்ன பண்றாருன்னா, கல்கத்தாவுக்கு அனுப்பி பென்சிலின் மருந்தை வாங்கி கொடுக்கணும். அப்ப வரவழைக்கிறார். காந்தி சொல்றாரு, ஏற்கனவே உங்க அம்மா ரொம்ப நோயில துன்பப்பட்டு மூச்சு விட முடியாம ரொம்ப சிரமத்துல இருக்காங்க, இந்த மருந்துகளே ஏன் போட்டு நீங்க வந்து சிரமப்படுத்துறீங்க அப்படின்னு காந்தி கேட்டார். காந்திக்கு அந்த மாதிரியான பெரிய மருந்துகள் மேல ஆரம்பத்துல நம்பிக்கை இருந்தது. மனைவியினுடைய இறுதி காரியங்களை நிகழ்த்துறப்ப காந்தி அதெல்லாம் முடிச்சுட்டு அந்த கிரமேஷன் எல்லாம் முடிச்சுட்டு ஒரு மரத்தடி கீழே உட்காந்து அண்ணாந்து பார்த்து
அழுது கொண்டே இருந்தார் காந்தி மனைவியுடைய இல்லற வாழ்க்கையை நினைச்சு. 13 வயசுல அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. 13 வயசு காந்திக்கும் 13 வயசு, கஸ்தூரி பாபுக்கும் 13 வயது. 13 வயதுல திருமணமான அவர் காந்தியடிகளோடு அவருடைய தொடர் பயணத்தில் அவரோடு இணைந்து இருந்தார். அவருடைய எல்லா சொற்களுக்கும் உடன் இருந்து உதவி செய்தவர் அவருடைய மனைவி. அதுலதான் அவர் ஜெயிச்சார். ஜெயிச்சுட்டு 11 ஆண்டுகள் அவங்களுடைய சித்திரவதைகளை பூரா தேசத்துக்காக அனுபவிச்சார். சுதந்திரம் சாதாரணமாக வந்ததா நான் நினைக்கல. இன்னும் எத்தனை தோழர்கள் ரத்தம் சொரிந்தனரோ இந்த பூமியிலே அப்படிங்கிற விஷயம். கத்தியின்றி ரத்தம் இன்றி யுத்தம் என்று வருகிறது இந்த நாமக்கல் கவிஞர். அப்ப அந்த கத்தியின்றி ரத்தம் இன்றி யுத்தம் என்று வருகிறது யாரு கொண்டு வந்தா அப்படின்னா காந்தி தான் கொண்டு வந்தார். இது எல்லா இடங்களிலும் பேசப்பட்டது, உலகெங்கும் பேசப்பட்டது. உலக நாடுகள்ல மகாத்மா காந்தி பெயர்ல சிலைகள், தெருக்கள், அங்க இருக்கிற நகர்கள் எல்லாமே காந்தி பேர்ல இருக்கு. நம்ம தான் இப்ப திரைப்பட நடிகர்கள் பின்னால ஓடுகிறது. காலம் இப்ப மாறி போச்சு. இப்ப நான் அண்மையில ஒரு வாஞ்சிநாதன் பற்றிய குறிப்பு எனக்கு தேவைப்பட்டுச்சு. வாஞ்சிநாதன் பற்றிய குறிப்பை தேடி நான் வந்து இணையதளங்கள்ல தேடுறப்ப எல்லா விஜயகாந்த் படமா வருது. ஏன் வாஞ்சிநாதனுக்கு விஜயகாந்துக்கு என்னன்னு நான் என்னுடைய பிள்ளைகள்கிட்ட கேட்டப்ப அவர் வாஞ்சிநாதன்கிற படத்தில் நடிச்சிருக்கிறார். அந்த வாஞ்சிநாதன்கிற படத்தில் நடிச்சதுனால எதை எடுத்தாலும் அவர் படம் தான் வருது. அந்த வாஞ்சிநாதனை காணும். எந்த வாஞ்சிநாதன்? இந்த மணியாட்சி ரயில் நிலையத்துல உயிரை விட்டானே ஒரு வாஞ்சிநாதன். அவன் இல்ல, ஆஷிங்கிற துறையை சுட்டு கொண்டிட்டு அவனே போய் மறுபடியும் போய் ஒரு கழிவறையில போய் தன்னைத்தானே சுட்டு கொன்று இறந்து போனானே வாஞ்சிநாதன். அவன் பேரை காணும். அந்த வாஞ்சிநாதன் ஆஷ்ங்கிற துறையை ஏன் சுட்டான்னா அவன் வந்து நமக்கு கொடுமைகள் இழைத்தான்னு வாஞ்சிநாதன்கிற ஒரு 22 வயது இளைஞனை தேர்ந்தெடுத்து அனுப்புறாங்க. தேர்ந்தெடுப்பு அனுப்புறப்ப குழுக்கள்ல யார் சுட்டு கொடுறது அப்படின்னு கேட்கிறாங்க. நான் தான், நான்ங்கிறாங்க எல்லாரும். இல்ல இல்ல இருங்க, சீட்டு குளிக்கு போடுவோம். இப்ப சீட்டு குளிக்கு சீட்டை எடுக்கிறாங்க. வாஞ்சிநாதன் பேர் ஒரு துள்ளி குதிக்கிறான். தேசத்துக்கு உயிரை விடுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துருச்சு அப்படின்னு நினைக்கிறான். போறான், ரயில்ல ஏறான், நேருக்கு நேர் பார்த்து சுடுறான். சுட்ட வேணாம், போலீஸ் பிடிக்க ஓடி வர்றாங்க. போய் என்ன பண்றான், ஒரு கழிவறையில போறான். கழிவறையில போறவன் கழிவறை போய் நிக்கிறான். கழிவறையில பெண்கள் கழிப்பறை அப்படிங்கறதுனால மறுபடியும் திருப்பி வந்து ஆண்கள் கழிப்பறைக்கு போய் தன்னைத்தானே சுட்டு கொண்டு செத்துறான். உடம்புல பூரா அவனை எங்க என்ன பண்றாங்க, ஒரு கடிதம் வச்சிருக்கிறான். அந்த ரயில டிக்கெட்டை எடுத்துக்கிட்டு ஏறி ஒரு சுட்டு கொள்ள போறவன் அந்த ரயில்ல டிக்கெட் எடுத்துட்டே இருக்கு. இந்த வாஞ்சிநாதனை தேடி நான் இணையதளங்கள்ல பார்த்தா விஜயகாந்த் வர்றார். தேசம் எங்க போயிருச்சு? மகாத்மா காந்தி இன்னைக்கு தேவைப்படுறார், கல்வியில தேவைப்படுறார், பெண்களுக்கு தேவைப்படுறார், தேசத்துக்கு தேவைப்படுறார். அவருடைய சிந்தனைகள் நமக்கு இந்த வருகிற தலைமுறைக்கு தேவைப்படுது. ஒரு நண்பரை நான் பார்த்தேன், இந்த கூட்டத்துல பேத்தியோட கிளம்பிட்டார். அது ரொம்ப நல்ல விஷயம். ஏன்? தாத்தாவுடைய நண்பர்கள் யாரு அப்படிங்கிறது பேத்திக்கு தெரியும். பேத்தி என்ன நினைக்குது? தாத்தா ஏதோ ஒரு நல்ல நண்பர்கள் கூட்டத்துல இருக்கிறாரு அப்படின்னு இந்த பேத்தி நினைக்குது. அந்த பேத்தி கத்துக்கிருச்சு ஹாய் அப்படின்னு எல்லாருக்கையும் வரவேற்பு சொல்லுது. அந்த பேத்தி அமர் சிங்னு நினைக்கிறேன், ஒரு நண்பர். அவர் கலகலப்பா எல்லார்ட்டையும் பேசணும். இளைய தலைமுறைக்கு அந்த காந்தியை பத்தி சொல்லலாம். காந்தினா யாரு? எலும்பும் தோளும் சதைமா ஒரு மனுஷன் உலகத்துல உலா வந்தானே, யாருக்காக உலா வந்தான்? காந்திக்கு என்ன இப்ப இந்த நாட்டுல சொத்து இருக்கு? அயல் நாடுகள்ல ஏதாவது சொத்து வாங்கி போட்டிருக்கிறாரா? சார் இப்ப இந்த தேசத்துக்காக ஒருத்தன் வாழ்ந்தான்னு, அதனாலதான் ஃபாதர் ஆஃப் அவர் நேஷன். தேச தந்தை உலகத்துல எந்த நாட்டிலயும் இருக்காதுங்க, நம்ம தான் தேச தந்தை. அன்னை இந்திரா, நேரு மாமா, இதெல்லாம் நம்ம நாட்டுலதான் கூப்பிடுவோம், வேற நாட்டுல கூப்பிட மாட்டோம். நம்ம நாட்டுலதான் தலைவர்களை உறவு சொல்லி வழைக்கிற பழக்கம். பேரறிஞர் அண்ணாதுரை, அண்ணா, அண்ணா, அன்னை, மாமா, தந்தை,
என்று தேச தலைவர்களை நம்ம வீட்டு பிள்ளைகளா மாற்றி இளைய தலைமுறைக்கு அவர்களுடைய சிந்தனைகளை விதைகளாக அவருடைய மனங்களிலே தூவுவதற்கு நமக்குத்தான் அந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. இந்த அருமையான வாய்ப்பை காந்தியினுடைய பிறந்த நாளில் இந்த சிந்தனை ஒரு அரை மணி நேரம் உங்களோடு எனக்கு பகிர்ந்து கொள்வதற்கு பெரும் வாய்ப்பினை நண்பர் ராமநாதன் ஏற்படுத்த ரொம்ப மகிழ்ச்சி. இன்னைக்கு நான் காலையில இருந்து ஒரு 3 கூட்டத்துல பேசுறேன், எனக்கு அதையெல்லாம் விட இந்த காந்தியை பத்தி பேசுறத எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி, மனநிறைவு. இந்த மனநிறைவை மகிழ்ச்சியை கொடுத்த இந்த கூட்டத்திலே தங்களுடைய பணிகளை எல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு ரோட்டரி பெருமக்கள் பங்கேற்கிற இந்த கூட்டத்துல மாபெரும் மகானை, மகானுடைய வாழ்க்கை வரலாறு நீங்க அவசியம் வாழ்க்கையில ஒரு முறையாவது சத்திய சோதனையை படித்து விடுங்கள் என்று நான் பணியோடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்கள் ஒரு முறையாவது உங்கள் பிள்ளைகளுக்கு நீங்கள் பரிசு கொடுக்க வேண்டும் என்றால் சத்திய சோதனையை கொடுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு மனிதனுடைய வரலாற்றை ஒளிவு மறைவு இல்லாம ஒரு மனிதன் எப்படி எழுதியிருக்கான் என்று நீங்கள் படிக்கணும். அதுதான் அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் தருகிற ஒரு பெரிய பரிசு. எனவே வருகிற காலங்களில் மகாத்மா என்கிற மா மனிதனை, ஒரு தேச பிதாவை, இந்த வாழ்ந்து மறைந்து நமக்காக விட்டு சென்றிருக்கிற தியாகங்களை எல்லாம் நினைவு கூர்ந்து இளைய தலைமுறையினிடையே எடுத்து செல்வோம் என்று சொல்லி நல்ல வாய்ப்பினை கொடுத்த மதுரை வெஸ்ட், மதுரை மெட்ரோ, தேனி மெட்ரோ கிங்ஸ், மதுரை வெஸ்ட், மதுரை நார்த், தேனி மெட்ரோ கிங்ஸ், ரோட்டரி கிளப் ஆஃப் கொடைக்கானல், அதே போல நம்மளுடைய தலைவர்கள் திரு ராமநாதன் அவர்கள், திரு ராமமூர்த்தி அவர்கள், மேடம் நர்மதா அவர்கள், மேடம் கில்பா ஜோன்ஸ் அவர்கள், செக்ரட்டரி ஆஃப் மெட்ரோ வெஸ்ட் திரு பால் அவர்கள், ரோட்டரி பிரேயர் சொன்ன திரு ரவி அவர்கள் உள்ளிட்ட பெரியவங்கள்லாம் இருந்தாங்க. எல்லாருக்கும் என்னுடைய பணிவு நிறைந்த வணக்கத்தை சொல்லி, வாழ்கடி எம்மான் இந்த வையத்து நாட்டிலெல்லாம் தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறி கெட்டு வாழ்வற்று நின்றதாம் ஒரு பாரத தேசம் தந்தை, வாழ்விக்க வந்த காந்தி, வாழ்கவே வாழ்க வாழ்கவே என்று சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வணக்கம். அருமை சார், அருமை. கடந்த அரை மணி நேரமா காந்தியை பற்றி தேவைப்படுகிறார் காந்தி அப்படிங்கிறத ரொம்ப அருமையான பேச்சை கொடுத்துருக்கீங்க, எங்க எல்லாம் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. வேற நம்ம எனிபடி வாண்ட் டு ஷேர் தர் வியூஸ் அபவுட் காந்தினா ஷேர் பண்ணலாம். இதை ஓபன் ஃபார் ஆல். பேச விரும்புறவங்க அவங்க அன்மியூட் பண்ணிட்டு அவங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கலாம். ரொம்ப அருமையா பேசுனீங்க சார். தேங்க்யூ. சூப்பர் சூப்பர் சார், ரொம்ப அருமை. அதாவது ஒரு சிலைய செதுக்குன மாதிரி இருந்துச்சு, அவ்வளவு ஒவ்வொரு வார்த்தையும் அவ்வளவு தெளிவா இருந்துச்சு. அந்த கருத்துக்கள்லாம் எங்களை வந்து ரீச் பண்ணுது. தெளிவா தடவை நாங்க பகவத் இது மகாத்மா காந்தியை பத்தி கேட்டிருந்தாலும் நீங்க சொன்ன முறை ரொம்ப அருமை, ரொம்ப ரொம்ப அருமை. எங்களுக்கு வந்து நல்லவே எங்களுக்கு வந்து சேர்ந்தது. மிக்க நன்றி. உங்க பேச்சு இன்னும் 2 தடவை நம்ம ரோட்டு பேசணும், நாங்க கேட்கணும்னு என்னுடைய அவா. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப நன்றி சார். எனி அதர்ஸ் யாராவது ஷேர் பண்ண ஆசை நினைக்கிறீங்களா? ராஜா சார், இப்பதான் ராஜா சார் உள்ள வராங்க. தொடர்ந்து இருக்கிறேன், கூட இருந்துட்டேன். நீங்கள் பேசுற நேரத்துல இருந்து எல்லாத்தையும் நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். நான் ஒருத்தர் என் பக்கத்திலே உட்கார்ந்து இருந்தார், அவரோட அப்பப்ப திரும்பி சொல்லிட்டே இருந்தேன். அதனாலதான் திரைமறைவில் இருந்தேன், மறைந்திருந்து பார்த்தேன், மறந்துவில்லை. இன்னைக்கு சார் வந்து பேசுனதுக்கு முழு முழு காரணம் ராஜா சார் தான். சாருடைய முயற்சி தான் இதை கொண்டு வந்தது. முதல்ல சாருக்கு தான் ஸ்பெஷல் தேங்க், ராஜா சாருக்கு ஸ்பெஷல் தேங்க் பண்ணதுக்காக. ராமூர்த்தி சேர்ந்தது, நர்மதா சேர்ந்தது, எல்லாம் ரொம்ப பெருமை. இதெல்லாம் நல்ல இணைப்பு. நீங்க தேவைப்படுகிறார் தேச தந்தை, என்ன ஒரு தலைப்பு, அருமையான டாபிக். அண்ணன் கணேசபை என்ன பேச சொல்லி கேளுங்களேன். அண்ணன் கணேசபை இருக்காங்களே, ஆர்கேங்கிள் ஆர்கேங்கிள் அவனே ஒண்ணு சொல்ல, நல்ல அருமையா கேட்டிருக்கிறார்.
கடைசி நேரத்துலதான் வந்து சேர்ந்தேன், முன்னாடி இருக்க முடியல. ஆனா நீங்க பேசினது ஆழப்பதிகிறாப்புல இருந்துச்சு. மகாத்மா காந்தி கஸ்தூர்பாய கூப்பிட்டு அந்த பெண்களுக்கு வரைபடத்துல போய் அந்த உடுக்க துணியை பத்தி பேசுறதுலாம் நிச்சயமா மனசுல தோற்றுது. நிறைய விஷயங்களை சொல்லுங்க. சந்தோஷம் தம்பி. மிஸ்டர் பிரசிடென்ட், நம்ம ஸ்பீக்கர் பேசினது ஒரு தொகுப்பு எடிட் பண்ணிட்டு ரெக்கார்டிங் இருக்கு சார். சார் இன்னும் ஹாஃப் அன் அவர்ல வந்துடும், எல்லாருக்கும் போட்டுருவோம். ரெக்கார்டிங் இருக்குது, இன்னும் ஒரு அரை மணி நேரத்துல எல்லாருமே பார்க்கலாம், திரும்பி பார்க்கலாம், உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணலாம். அதை எல்லா குரூப்லயும் நான் போட்டுக்கிறேன். அதை போட்டு போட்டுக்கிறேன். ஓகே, தேங்க் யூ. ரொம்ப பிரமாதமான ஸ்பீச் சார், ரொம்ப நல்லா நல்ல இன்ஃபர்மேஷன் இருந்துச்சு. ரெண்டாவது அந்த ஒரு பெரிய சீக்ரெட் இன்னைக்கு வேற சொல்லிட்டீங்க, அந்த காந்தி கணக்கு சீக்ரெட். நாங்க சொல்லிட்டு தான் இருக்கோம் தவிர இது எப்படி வந்ததுன்னு தெரியல. இன்னைக்கு அது ஒண்ணு தெரிஞ்சுட்டோம் புதுசா. வெரி வெரி. அதுல என்னன்னு சொல்லுவாங்க, அவர் வந்து புத்தியல் கொண்டு போவாரு பெரிய தேசத்தில், அவரோட பாத யாத்திரையில அதுல போய் மக்கள் வந்து பணம். அது ஒண்ணு. ரெண்டாவது இந்த அஃபெக்ஷனேட், அந்த இவர் ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு பாத்தீங்களா, ஃபாதர் ஆஃப் தி நேஷன். நம்ம வந்து எல்லாமே இந்தியாவை பொறுத்த அளவுக்கு நம்ம வந்து அஃபெக்ஷன் கொடுத்தா அவங்களுக்கு வந்து நம்மளோட ஓன் ஃபேமிலி மெம்பர்ஸ் மாதிரி. அது ஒரு நல்ல வெரி வெரி நைஸ் சார், வெரி நைஸ் சார். ரொம்ப அருமையா பேசுனீங்க, போர்வையா எல்லாமே கொண்டு வந்த அந்த எப்படி ஒரு இவால்வேஷன் கொண்டு வந்தீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது நீங்க பேசுனதை கேட்கும் போது. ஏன்னா நான் காந்தியோட சுயசரிதயத்தை வந்து நான் ஸ்கூல் டேஸ்லயே படிக்க ஆரம்பிச்சேன். ஆமா, அதனால எனக்கு காந்திய பத்தி எனக்கு நல்லாவே நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியும். மகாத்மா எப்படி ஆனாரு, ஒரு சாதாரண மனுஷனா இருந்து எப்படி அவர் கத்துக்கிட்டே வந்தாரு ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் அப்படிங்கறத, ஒரு ரிஷி மாதிரி எப்படி கத்துக்கிட்டே வந்தாரு அவரு அப்படிங்கிறது வண்டர்ஃபுல். அதே மாதிரி ஒரு ஆச்சரியமான விஷயம் சொன்னது சுபாஷ் சந்திர போஸ். ரவி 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 எங்க தங்கமூர்த்தி ரவி பள்ளிக்கூடம் நடத்துறாருங்க, நல்ல பள்ளிக்கூடம் நடத்துறாரு. தங்கமூர்த்தி தங்கமூர்த்தி பள்ளிக்கூடத்துக்கு போய் வரலாம். அவர் நல்லாசிரியர், தேசிய விருது பெற்றவர், பாரதிதாசன் பல்கலைக்கழக ஆட்சிக்குழு உறுப்பினரெல்லாம் இருந்தவரையா, கல்விக் கொள்கை நல்லா தெரியும். நான் சொல்றது தேசிய கல்விக் கொள்கை மட்டும் சொல்லல, இயல்பான கல்விக் கொள்கையா நல்லா தெரியும் சார். எங்க சங்கத்துல வந்து பன்முக சமுதாயம், வடக்க தெற்க மேற்கு கிழக்க இருந்து உறுப்பினர்கள் இருக்கிறாங்க 112 பேரு. அதுல போர்பந்தர் பக்கத்துல இருந்து லால்ஜி ஓராப் இருக்கிறார், எங்க மூத்த உறுப்பினர். குஜராத்ல லால்ஜி அமர் சிங் வந்து ராஜஸ்தான்ல இருந்து இங்க வந்து குடியேறி அப்பப்ப காணா போயிருவாரு. அந்த தலைப்பாகையோட ரொம்ப அழகா வேற இருப்பாரு எங்களுக்கு. எங்க எங்க சங்கம் வந்து நல்ல சிந்தி, குஜராத்தி, மார்வாடி, பின்ன எல்லா இனத்தவரும் சமயத்தவரும் மக்களுமாக சேர்ந்து நாங்க காந்தி சொன்ன சமய நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கத்தோட இருக்கிற ஒரு சங்கம். லால்ஜி ஓரா வந்து, ஆமா லால்ஜி ஓரா நீங்க பங்கேற்கலன்னா சொல்லுங்க. அவர் அந்த பக்கத்துல இருந்து வந்தவர், காந்தி மகானம். ஆமா ஆமா, அவரு இன்னும் ஆட் பண்றாரு. தங்கமூர்த்தி சார், டெஃபினட்டா நான் ஒரு குஜராத்திங்கிற முறையில நீங்க இன்னைக்கு பேசின பேச்சு இருக்கு, ரொம்ப அருமையா இருந்தது, ரொம்ப டச்சிங்கா இருந்தது. அதாவது காந்திஜிய நான் நேரா பாத்திருக்கேன், கேட்டிருக்கேன், பட் இன்னைக்கு நீங்க பேசினது அவ்வளவு அருமையா இருந்தது, ரொம்ப ஹாப்பி. அண்ட் ரியலி ஐ எம் ப்ரவுட் டுடே, ஒரு குஜராத்திக்கு எவ்வளவு தேசத்துக்கு ஒரு தேச பிதாவே கொடுத்துருக்கு குஜராத்னா, அது உண்மையாவே நல்ல ஒரு திருப்தியா இருக்கு எனக்கு. தேங்க்யூ, வெரி நைஸ், வெரி நைஸ். தேச தந்தைன்னு யாரு பேர் கொடுத்தது? அதான் சொன்னார்ல இப்ப, சுபாஷ் சந்திர போஸ் வச்சாருன்னு. சுபாஷ் சந்திர போஸ் ரவீந்திரநாத் தாகூரானு கேட்பாரு. ரவீந்திரநாத் தாகூர், தாகூர் வந்து மகாத்மாங்கிற பட்டது. மகாத்மா ரெண்டு வேற வேற பேர், மகாத்மா ஒண்ணு, வேற வேற. அது வந்து இவர் கொடுத்தது,
சுபாஷ் சந்திர போஸ் தான் வந்து டியர் ஃபாதர் ஆஃப் தி நேஷன் ஒரு லெட்டர் எழுதுறாரு. சார் நம்ம நந்தலால் பேசிட்டு இருக்கல சார், எனக்கு ரங்கமூர்த்தி நந்தாளுடைய உறவுக்காரங்க வீட்டுல வந்து பாலரங்காபுரத்துல தங்கி அந்த என்எம்ஆர் சிவபிரசாத் ஒரு குழந்தையா காந்தி மடியில உட்கார்ந்து இருக்கிற படம் எங்க இருக்கு சார்? ஓ, மதுரைக்கு காந்தி வந்தபோது தங்கின இப்ப இந்த தேனி ஆனந்தம் இருக்கிற கடை இருக்கு இல்லையா பாலம் ஏற இடத்துல, அங்கதான் ஜெயராஜன் ஒரு தங்கியிருந்தா அவர் வீட்டுல தங்கினது. மதுரை மீனாட்சி கல்லூரி உள்ள இருக்கிற வளாகம் மற்றும் அந்த மேலமாஸ் வீதி, இந்த சேர்மன் முத்துராமையர் ரோடு, அவரு நந்தலாலுடைய தாத்தா அவரு அந்த வீதியில இருக்கிற ஒரு வீட்டுல தங்கி அந்த என்எம்ஆர் சிவபிரசாத்னு சிந்தாமணி டாக்கிஸ் பங்குதாரரா இருந்தவர். அவர் வீட்டுல காந்தி தங்கும்போது காந்தி மடியில அவர் உட்கார்ந்து இருக்கிற படம் எல்லாம் எங்களுக்கு மதுரையில அவரை பற்றி நிறைய நினைவுகள் இருக்கின்றன. அவங்க எல்லாம் இந்த சபையில இருக்கிறாங்க. இப்ப பழனியப்பன் சொல்லுங்க. பழனியப்பன் மதுரை வெஸ்ட். நான் வழக்கமா வந்து காந்தி ஜெயந்தி அன்னைக்கு மதுரை காந்தி மியூசியத்துல நிகழ்ச்சிகள் நடக்கும் ரெண்டு மூணு நாள் சேர்ந்து, அட்லீஸ்ட் ஒரு நாள் போயிட்டு கருத்துக்கள் உள்வாங்கிறது உண்டு. அதுல வாங்குற தகவலை காட்டும் இப்போ இந்த மீட்டிங்ல வந்து தங்கமூர்த்தி சார் சொன்ன தகவல் வந்து ரொம்ப ரேர் தகவலா இருக்குது. முக்கியமா வந்து அந்த காந்தியுடைய அன்னை இறந்த விரதம் குத்து ஒரு தகவல் சொன்னீங்க இல்லையா, டோட்டலி இது வரைக்கும் நான் இது வரைக்கும் படிக்காதது. இன்னொரு விஷயம் வந்து காந்தி உடை மாற்ற எளிமையான உடைக்கு மாறின இது வந்து மதுரை மேலமாசிகள் தான் வந்து முடிவெடுத்ததா சொல்லுவாங்க. காந்திஜி உடை மாட்டின இடத்துலதான் ஜிபி சங்கோய் வந்து அவருடைய ட்ரூத்ஃபுல் கம்பெனின்னு ஆரம்பிச்சாரு. அவங்களுடைய உறவுக்காரர் காந்தியினுடைய காரை வந்து குழந்தைகள் தொட்டு தொட்டு பாத்துட்டு போவாங்களாம், தொட்டு பாத்துட்டு ஓடுவாங்களாம் பிள்ளைகள். அவ்வளவு புனிதமானதான் காந்தியினுடைய வாகனம். அப்படி பாப்புடைய என்னுடைய அத்தை புருஷன் எங்க மாமா, எங்க அப்பாவுடைய மாமா அத்தை புருஷன் என்னமார் கிருஷ்ணமூர்த்தி, அவரு மதுரையில காந்திஜி வந்திருக்கும் போது கார் ஓட்டினாராம், ரொம்ப அருமையான கார் ஓட்டினாராம். அவரை கார் ஓட்டுனர் பார்த்துட்டு மகாத்மா காந்தி இவர் நல்ல கார் ஓட்டுறாரு, இவர் என்னோட டெல்லிக்கு வரட்டுமே. மகாத்மா தொடர்பு இன்றைய தலைமுறைக்கு அவசியமான தகவல் அப்படின்னு அவர் ஷேர் பண்ணிருக்காரு. சின்ன ஒரு அக்வென்டன்ஸ் இருந்தது காந்தியோட ஃபேமிலியோட ஒரு ஒரு பெக்யூலியர் டச். எப்படின்னா நான் காலேஜ் படிக்கும் போது ஐ வாஸ் கைடட் பை ப்ரொஃபசர் நிரஞ்சன் ராமச்சந்திர காந்திக்கு இருந்தது. காந்தியோட கிராண்ட் சன் ராமச்சந்திர காந்தி வாஸ் டிவோட்டர் ஆஃப் ரமணன். சோ அதனால அவர் கூட கிட்டத்தட்ட ஒரு 15 நாள் நான் டூர் போயிருந்தேன் ராமச்சந்திர காந்தி கூட. எனக்கு ஒரு செல்ஃப் ரெசல்யூஷன் வந்து, நான் இத்தனை வயசுல வந்து நான் வியாபாரத்திலயும் தொழிலையும் பிஸியா இருந்துட்டேன்னு ஒரு நல்ல மோசமான ஒரு எக்ஸ்கியூஸ் இன்னைக்கு நான் கன்ஃபர்ஸ் பண்ணக்கூடியது. ஒருவேளை நான் மட்டும் உங்களுக்கு இருப்பாங்க, திருக்குறள் எனக்கு முழுசாக தெரியாது. இப்ப லியோ டால்ஸ்டாய் வந்து காந்திக்கு சொல்றாங்க, காந்தி அடுத்த தலைமுறையில தமிழ்நாட்டுல வாழணும்னு நினைச்சாருன்னா தமிழ்நாட்டுல வாழ்ந்துட்டு நான் அதை முழுசா படிக்காம இருந்தா எனக்கு வந்து ஒரு அவமானமா தெரியுது. இது ஒண்ணு.
சத்திய சோழனை படியுங்கள் சொன்னீங்க, அதை நான் உத்தரவா எடுத்துக்கிறேன். அடுத்து வந்து ஒரு 6 மாசத்துக்குள்ளார அடுத்து வந்து சந்திக்கக்கூடிய காலத்துல இது ரெண்டுமே செய்துட்டேன் நான் சொன்னேன் சார். இது வந்து நம்ம ராமமூர்த்தி President. மிகச்சிறந்த ஒரு கூட்டம் இன்று, மிகச்சிறந்த தலைப்பு, மிகச்சிறந்த பேச்சாளர். உண்மையிலேயே வந்து காந்தியை பத்தி நம்ம வந்து படிச்சிருக்கோம், கேட்டிருக்கோம், ஆனா இன்றைய பேச்சு வந்து உண்மையிலே காந்தியை பத்தி மனசுல 150 வருடங்களுக்கு பின்புன மாதிரி மிக ஆழமாக பதிய வைத்த தங்கமூர்த்தி சாருக்கு வந்து நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர் மிகச்சிறந்தா சொன்னாங்க, விரதம் இருப்பது, அந்த குயில் பூவுது அப்படின்ற காந்தி வந்து குயில் பூவுற மாதிரி பண்ணி அதை வந்து உண்மைதான் பேசணும்னு அந்த சிறு வயதில் அவருடைய மனதில் பதிய வைத்த அவருடைய தாயார் அப்படிங்கிற விஷயம் வந்து உண்மையிலே இன்னைக்கு எங்களுக்கு தெரிஞ்சது. இன்னைக்கு தான் தெரிஞ்ச விஷயங்கள். இன்னொரு விஷயம், திருக்குறளை வந்து அவர் கேட்டுட்டு தமிழனாக பிறக்க வேண்டும் அப்படின்னு காந்தி சொல்லியிருக்காரு போது நாமெல்லாம் தமிழன் அப்படின்னு நினைக்கும் போது உண்மையிலே மிக பெருமையாக ஒரு விஷயங்களா இருக்கு. அது போக வந்து காந்தி பாரதி கடித உறவு, காந்திக்கும் பாரதிக்கும் இருந்த கடித உறவுகளை பற்றி மிகச்சிறந்த முறையில சொன்னாங்க. இன்றைய தலைப்பு தேவை ஒரு தேசத்தந்தை, அப்படி ஒரு தேசத்தந்தை வந்தால் அது நிச்சயமாக ஒரு ரொட்டேரியனாக இருக்கும் என்பதில் எனக்கு சொல்லுவதில் வந்து மிக பெருமை அடைகிறேன். நிச்சயமாக நமது ரோட்டரி கிளப் இந்த அகிம்சை வழியில் மிகச்சிறந்த ஒரு வழியில் இந்தியாவில் வந்து மிகச்சிறப்பாகவும் உலக அளவில் வந்து இன்னைக்கு வந்து TRF கான்ட்ரிபியூஷனா இருக்கட்டும் மிகச்சிறந்த வழியில கொண்டு போய்க்கக்கூடிய ரோட்டரி கிளப்ல இருந்துதான் நிச்சயமாக வந்து ஒரு தேசத்தந்தை வந்தால் வருவார் என்பதை உறுதியாக கூறிக்கொண்டு அவருடைய மன வலிமை, மன உறுதி, உண்மை தன்மை நிச்சயம் நம்ம ரொட்டேரியனில் இருக்கும் என்று கூறிக்கொண்டு தங்கமூர்த்தி அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை இது போக வந்து நம்ம கிளப்பில் ஜாயின் பண்ணிய தேனி மெட்ரோ சங்க தலைவர் அவர்களுக்கும், கொடைக்கானல் கிளப் தலைவர் அவர்களுக்கும் மற்றும் செக்ரட்டரி அவர்களுக்கும், இந்த மீட்டிங்கை ஏற்பாடு செய்த ராமநாதன் சார் அவர்களுக்கும், பெஸ்ட் கிளப் அவர்களுக்கும், இந்த சிறந்த பேச்சாளர்களை எங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்த ராஜா கோவிந்தசாமி அவர்களுக்கும் மிகச்சிறந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை நமது கூட்டத்தில் கலந்து கொண்ட அனைத்து ரொட்டேரியன்களையும் நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நன்றி, நன்றி ராமமூர்த்தி. Thank you. Now the meeting is adjourned. Thank you. Thank you.